சிந்தனை எதுவோ அதுவே நீ ஆகிறாய், புத்தர் சொன்னது. நண்பன் நண்பிகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே நின்று பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னால், ஒக்லஹாமா மாகாணத்தில் உள்ள ஒரு மிகப்பெரிய ஷூட்டிங் ரேஞ்சில் நின்று பேசிகிட்டு இருக்கோம். இந்த ஷூட்டிங் ரேஞ்சில் ரிவால்வர், பிஸ்டல் அண்ட் ரைஃபிள்ஸ், அது மட்டும் இல்லாமல் உள்ள ட்ரைனிங் போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நடந்துகிட்ருக்கு. வாங்க உள்ளே போயிட்டு என்னென்ன இருக்குதுன்னு ஒவ்வொன்றா பார்க்கலாம். உள்ளே வந்து இனிமேல் ஃபர்ஸ்ட் நம்மளுடைய ஐடி ப்ரூஃபை வந்து வெரிஃபை பண்ணி கலெக்ட் பண்ணி வச்சுக்கிறாங்க. முடிச்சுட்டு நம்ம வெளியே போகும்போது நம்மக்கிட்ட அதை ரிட்டர்ன் பண்ணுவாங்க. நிறைய ஹேண்ட் கன்ஸ் அடுக்கி வச்சுருக்குறாங்க. இதில் ஒன்று நம்ம இன்றைக்கி ரெண்ட் எடுத்து தான் நம்ம வந்துட்டு ஷூட்டிங் ட்ரையல் பார்க்க போகிறோம். அதை தொடர்ந்து உள்ளே என்ன நடந்தாலும் உங்கள் உயிருக்கு நாங்கள் உத்தரவாதம் இல்லை அப்படிங்கிற ஒரு அக்ரிமெண்ட்டை நம்ம முன்னாடி காமிக்கிறாங்க. அதை வந்து நம்ம சைன் பண்ணி முடித்தோம்னா தான் நம்மக்கிட்ட மேற்கொண்டு என்னவாக இருந்தாலும் பேசுவாங்க. ஸோ அதுக்கான ஃபார்மாலிட்டிஸை நம்ம முடிக்கிறோம். இதெல்லாம் வந்துட்டு அசால்ட் ரைஃபிள்ஸ். இது வந்துட்டு ஹெவி அசால்ட் ரைஃபிள்ஸ். சின்ன ராக்கெட் பெரிய ராக்கெட்டுங்கிற மாதிரி சைஸுக்கு ஏற்ற தூரம் வந்து சுடும், அவ்வளோ பவர் இருக்கும். இது வந்து ரேபிட் ஃபயர் SMG. ஃபர்ஸ்ட் டைமுங்கிறங்காட்டி 2-3 துப்பாக்கிகள் கொடுத்து எது கம்ஃபர்டபுளாக இருக்குதுன்னு பார்க்க சொன்னாங்க. நம்ம வந்து கடைசியில் இந்த ஸ்மித் அண்ட் வெசன் MNP M2.0 அப்படிங்கிற இந்த 9mm ஹேண்ட் கேனை வந்துட்டு ஃபைனலைஸ் பண்ணியிருக்கிறோம். இது 17 ரவுண்டு தாங்கக்கூடிய ஒரு பிஸ்டல். 100 கேட்ரேஜ் இருக்கிற மாதிரி ஒரு பாக்ஸ் வந்துட்டு $27. நம்ம 3 பேர் போனதுனால 2 பாக்ஸும் ஒரு ஹேண்ட் கன்னும் ரெண்டலுக்கு எடுத்திருக்கோம். எல்லாம் சேர்த்து கிட்டத்தட்ட $105 ஆச்சு. நம்ம ஊர் ரேட்டு கன்வெர்ட் பண்ணோம்னா கிட்டத்தட்ட 7400 ரூபாய் இருக்கும். துப்பாக்கி, 3 பேர்த்துக்கான இயர் மஃப்ஸு இதெல்லாத்தையும் இந்த டப்பாக்குள்ளே போட்டு அந்த சுடுற ரூம்குள்ளே நம்ம போக சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறமா தான் மெயின் பிக்சரே இருக்குது. உள்ளே வந்துட்டோம். நமக்கான பூத்தில் நின்றுட்டு நம்ம ப்ரிப்ரேஷன் பண்ணிகிட்ருக்குறோம். அப்படியே பார்த்தீங்கன்னா பக்கத்து பூத்து எவ்வளோ பக்கத்தில் இருக்குதுன்னு பாருங்கள். எனக்கு கொஞ்சம் டெரராக தான் இருந்ததுன்னு சொல்லணும். இந்த பட்டன் அழுத்தணும்னா அப்படியே அந்த ஹேங்கர் நம்ம முன்னாடி வரும். அதுக்கப்புறம் அந்த பொம்மையை கழட்டிட்டு நம்ம பொம்மையை அந்த ஹேங்கரில் மாட்டி நம்ம வந்து எவ்வளோ யார்ட்ஸில் வந்து செட் பண்ணணுமோ செட் பண்ணி வச்சுக்கலாம். பில்டிங் ஸ்ட்ராங், பேஸ் மட்டும் கொஞ்சம் வீக். எந்த ஒரு விஷயத்தையும் பிளான் பண்ணாம பண்ணா இப்படித்தான். பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே. இந்த கருப்பு கலரில் இருக்கிறதா வந்து மேகசின். இந்த மேகசின்குள்ளே இந்த கேட்ரிட்ஜ் ஒவ்வொன்றா ப்ரெஸ் பண்ணி இப்படி லோட் பண்ணணும். இந்த மேகசின் வந்து மொத்தம் 17 கேட்ரிட்ஜஸ் வந்து ஹோல்ட் பண்ணும். இதுதான் கேட்ரிட்ஜ் இருக்கக்கூடிய பாக்ஸு. இந்த ஒரு பாக்ஸில் வந்து 100 கேட்ரிட்ஜஸ் மொத்தம் இருக்கும். உள்ளே வரத்துக்கு முன்னாடி எப்படி துப்பாக்கி சுடணும், எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு பேசிக் ட்ரைனிங் கொடுத்தாங்க.
என்ன நடக்குது அப்படின்னு சொன்னால், இந்த மாதிரி மேகசினை நம்ம துப்பாக்கிக்குள்ளே லோட் பண்ணனையுமே வந்துட்டு கேட்ரிட்ஜ்குள்ளே வந்துட்டு புல்லட் அண்ட் சரவுண்டட் பை கேசிங் மெயினாக இருக்கும். அந்த கேசிங்குள்ளே பவுடர் அண்ட் எண்ட் ஆஃப் த கேட்ரிட்ஜில் ப்ரைமர் இருக்கும். ஒன்ஸ் நம்ம துப்பாக்கியை ட்ரிகர் பண்ணோன்னே அந்த ப்ரைமர் வந்து பவுடரோட ஹிட் ஆகி ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் நடக்குது, ஒரு எக்ஸ்ப்ளோஷன் நடக்குது. அந்த எக்ஸ்ப்ளோஷனில் புல்லட் வந்து ஃபர்ஸாக வெளியே வந்துடுது, கேசிங் வெளியே போயிடுது. நெக்ஸ்ட் புல்லட் உள்ள லோட் ஆயிடுது. இந்த மேகசின் எடுத்து இப்படி நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணி இப்படின்னு அமுத்தினோன்னா ஒரு கிளிக்னு ஒரு சவுண்ட் வரும். அதுக்கப்புறம் இந்த பட்டன் இப்படி ப்ரெஸ் பண்ணோம்னா துப்பாக்கி சுடுறதுக்கு ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். முன்னாடி ஃபர்ஸ்ட் ரவுண்டில் பார்த்த அந்த பயம் இந்த ரவுண்டில் கொஞ்சம் இல்லை. இந்த ரவுண்டில் கொஞ்சம் ஃப்ளூயண்ட்டாகவே ஹேண்டில் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். லைட்டாக ஸ்லோ மோஷனில் காமிக்கிறேன், எப்படி ரியல் டைமில் துப்பாக்கி ட்ரிகர் ஆகுது, எப்படி கேசிங் வெளியே வருதுன்னு நீங்கள் பாருங்கள். இந்த ரவுண்டில் ஹெட் ஷாட் அடிக்கிறதுக்கு தயாராகிட்டு இருக்கிறேன். இதுதாங்க நம்ம சுட்ட அந்த பொம்மை. சொன்ன மாதிரியே ஹெட் ஷாட் அடிச்சிட்டோம் பாருங்கள். எந்த வித சேதமும் இல்லாமல் சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம ஃபர்ஸ்ட்டு துப்பாக்கி சுடும் செஷனை முடிச்சாச்சு. அப்படியே வெளியே வந்து பார்த்தோன்னா இன்னும் கொஞ்சம் துப்பாக்கிகள், பப்ஜியில் பார்த்த அந்த ஸ்கோப்ஸு அதெல்லாம் இருந்தது. அதெல்லாம் தான் இது. நம்ம பார்த்த விஷயம் ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் ஒரு பிஸ்டல் ஹேண்டில் பண்ணி அதுக்கப்புறம் அது ட்ரிகர் ஆகும்போது வந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அமேசிங்காக இருந்துச்சு. ஒரு வழியாக எதிர்பார்க்காத விசிட்டாக தான் இன்றைக்கி இருந்தது. ரொம்ப குவிக்காக போயிடுச்சு டைமு. அண்ட் ஒன் மோர் டைம் இதை கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணலாம். நிறைய விதமான துப்பாக்கிகள் வச்சுருக்குறாங்க, நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எல்லாமே இங்கே கவர் பண்ணி காமிச்சேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். சியர்ஸ், லவ் யூ ஆல்.